ஹாய் நண்பாஸ் அண்ட் நண்பீஸ், வெல்கம் டு சமையல் தெரபிஸ்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷலான பிரியாணி. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சீரக சம்பா வச்சு வெஜ் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல இந்த மீல் மேக்கர் பால்ஸை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் ஒரு 200 கிராம்ஸ் போல் மீல் மேக்கர் பால்ஸ் போட்டுட்டு கேஸ் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 15 மினிட்ஸ் போல் இதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஹாட் வாட்டர்லேருந்து வடிகட்டிட்டு இந்த மாதிரி கோல்ட் வாட்டரில் விட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி நான் இந்த பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். கரெக்டாக ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஓப்பன் பேனில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இதே மெத்தடை நீங்கள் குக்கர்லேயும் பண்ணிக்கலாம். 150 ml 200 ml வரைக்கும் ஆயில் எடுத்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சீரக சம்பா ரைஸ்லேயே நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, ஆனால் நான் இன்றைக்கி அலிஃப் லைலாங்கிற பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். 3 பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதங்கணும். அது வதங்கினா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க, அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு. மிளகாய் காரம் உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம், ஆனால் நான் இன்றைக்கி 1/2 கிலோவுக்கு 4 மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன் இப்போவே சேர்க்குறோன்னா அந்த எண்ணெயில் நல்லா அந்த காஷ்மீரி சில்லி பவுடரோட கலர் சேர்ந்து டிஷ்க்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். நம்ம கலர் பவுடர் ஆட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் 3 பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கிலே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்தா தக்காளி இன்னும் சீக்கிரமாக வதங்கிடும். நெக்ஸ்ட்டு எல்லா மிக்ஸ்ட் வெஜ்ஜீஸும் ஆட் பண்ணிவிடுங்க. அதோடு சேர்த்து நம்ம வேக வச்சிடணும் இல்லையா, அந்த மீல் மேக்கரும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் போல் வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் 1 கை அளவு புதினா இலையும் 1 கை அளவு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு குட்டி அனௌன்ஸ்மெண்ட், இந்த ரெசிபி நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் ஹரிணி, சம்ரீன் அண்ட் வித்யாக்காக டெடிகேட் பண்ணுறோம். உங்களோட ரிக்வெஸ்ட் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 200 ml தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல நம்ம தக்காளி ஸ்மாஷ் ஆகிறதுக்காக சேர்த்தோம் இல்லையா, அதனால் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. பிரியாணி ரைஸ்க்கு நார்மலாக என்ன ரேஷியோவில் தண்ணி சேர்ப்போமோ அதே ரேஷியோ தான் இதுக்கும். 1/2 கிலோ ரைஸ்னால் 2.5 கப் அளவுக்கு நம்மளுக்கு அரிசி வந்திருக்கும். ஸோ 2.5 கப்புக்கு நான் அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ 1 கப் ரைஸ்னால் 1.5 கப் தண்ணி எடுக்கணும். ஸோ நீங்கள் எத்தனை கப் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் போல் நல்லா கொதி வரணும். கொதி வந்ததும் இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சாறு ஒரு 1/2 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன், அப்படியே அது மேலே புழிஞ்சு விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு தம்மில் ஒரு 15 மினிட்ஸ் போல் வச்சுக்கோங்க. 15 மினிட்ஸ் கழித்து உங்களோட அருமையான கமகமன வாசனையான சீரக சம்பா வெஜ் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட நார்மலாக பொட்டேட்டோ சிப்ஸ், ரைத்தா வச்சு சாப்பிடும்போது செம்ம அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீடே இந்த சீரக சம்பா அரிசியோட வாசனையில் அப்படியே மூழ்கி இருக்கும். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நீங்கள் பிரியாணி ரைஸ் ப்ரிஃபர் பண்ணவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. என்ன மாதிரி எத்தனை பேருக்கு சீரக சம்பா பிரியாணி ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியப்படுத்துங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.